ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எண்டு மில்லில் எப்படி நம்ம வந்து ப்ரோக்ராம் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எண்டு மில் ஆப்ரேஷன் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஜாப் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறேன். ரெக்டாங்கிளில் 100x100க்கு ஒரு ஜாப் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஃபில்லட் வந்து ஒரு 10 கிரியேட் பண்ணிக்கிறேன். கிரியேட் பண்ணிட்டேன். இதில் வந்து எனக்கு எண்டு மில் ப்ரோக்ராம் எடுக்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு மிஷின் டைப்பில் போய்ட்டு மில்லை வந்து டிஃபால்ட் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். டிஃபால்ட் கொடுத்தாச்சு. இது என்னென்னு நான் பழைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன். மிஷின் டைப்லாம் என்னென்னு அது பார்க்காதவங்க போய் பழைய வீடியோவில் பார்த்துங்க. அடுத்தது டூல் பாத்தில் போய்ட்டு எண்டு மில்லுக்கு தான் இன்னொரு பேர் இருக்குது, காண்டூர்னு சொல்லுவாங்க. காண்டூரை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபைலில் சேவ் ஆகும்னு கேட்கும். அதை ஓகே கொடுத்துட்டு இப்போ நீங்கள் செயினை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் செயினை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுக்குறேன். டூல் பாத் டைப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காண்டூர் தான் பண்ண போகிறோம். அதான் எண்டு மில் பேர் வந்து இன்னொரு பேர் வந்து காண்டூர்னு சொல்லுவாங்க. காண்டூரை கிளிக் பண்ணிக்கிட்டு அடுத்தது டூலில் போய்ட்டு செலக்ட். இப்போ நம்மள்கிட்ட வந்து டூல் இல்லை, அதனால் என்ன பண்ணுறோன்னா செலக்ட் லைப்ரரி டூல்னு இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஃபில்லட்ஸ்ன்னு இருக்கும். ஃபில்லட்குள்ளே போய்ங்க. இதில் நிறைய கட்டர்லாம் இருக்குது. ஃப்ளாட் கட்ரு, ஸ்பியர் கட்ரு, புல் கட்ரு. ஸ்பியர் கட்டுனா வந்து அடியில் வந்து ஸ்பியராக இருக்கும். புல் கட்டுனா இதில் வந்து நம்ம சின்ன சின்ன இன்செர்ட்லாம் போட்டு, அதாவது எஸ்என்எம்ஜி, பிஎன்எம்ஜி, டபிள்யூஎம்என்சி அந்த இன்செர்ட்லாம் போட்டு வந்து இந்த கட்டரில் யூஸ் பண்ணிப்பாங்க. கட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளாட் கட்டரை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இப்போ நான் ஒரு 10 mm கட்டரை எடுத்துகிட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். இந்த டூல் வந்து உங்கள் மிஷினில் எந்த நம்பரில் மாட்டணும்னு கேட்கும். அது வந்து இப்போ எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 2ன்னு கொடுத்துக்கிறேன். 2 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் பண்ணுமா, ஸ்பிண்டில் ஸ்பீடு. இப்போ எனக்கு 2500 ஸ்பீடில் ஃபீட் ரேட் வந்து எவ்வளோ கொடுக்கணுன்னா ஒரு 1500 கொடுக்குறேன். ப்ளஞ்ச் ரேட் வந்து ஒரு 200. இதெல்லாம் வந்து நான் பழைய வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், போய் பார்த்துங்க. அடுத்து என்னென்னா கட் பேராமீட்டரில் வந்து இதை வந்து நம்ம எண்டு மில் ப்ரோக்ராம் வந்து 2 டைப்பாக எழுதலாம். காம்போசிஷன் மெத்தடில் ஒன்று எழுதலாம், நார்மல் மெத்தட்லேயும் ஒன்று எழுதலாம். காம்போசிஷன் மெத்தட்னா G42, நார்மல் மெத்தட்னா G41. அதாவது இந்த ப்ரோக்ராமிங் கோடு. இப்போ நார்மல் மெத்தடில் எழுதணுன்னா நீங்கள் கம்ப்யூட்டர்லேயே வச்சு எழுதலாம். இதுவே நான் காம்பன்சேஷன் மெத்தடில் தான் எழுதணும் அப்படின்னா கண்ட்ரோல் இருக்கும், அதை வச்சு நீங்கள் எழுதலாம். அதுக்கப்புறம் காம்போசிஷன் டைரக்ஷன். இது வந்து நான் அப்புறம் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து டிப்லேயே வச்சுங்க. இது ரோல் கட்டுற அரௌண்டில் வந்து நன்னில் வச்சுட்டு இப்போ வந்து உங்களுக்கு கீழே ஃப்ளோர் தான் உங்களுக்கு கிடையாது இல்லை, அதனால் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு தேவையில்லை. இதில் காண்டூர் டைப்பில் 2D இதெல்லாம் இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் 2Dலே வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரேம்னா என்னன்னு சொல்கிறேன். ரேம்னா வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரே பாஸில் வந்து எடுக்கணும்னா நீங்கள் ரேம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு நிறைய பாஸ் எடுக்கணும்னா நீங்கள் 2Dலே மேக்ஸிமம் வச்சு யூஸ் பண்ணிங்க. டெப்த் ஆஃப் கட் எடுத்து எனக்கு டெப்த் ஆஃப் கட் ஆன் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு எம்எம்மாக எடுக்கணும். லாஸ்ட்டு ஒரே ஒரு பாஸ் மட்டும் 0.5 எடுக்கணும். 0.3 வச்சுக்கிறேன். 0.3 அதாவது என்னது மேக்ஸிமம் ரவுண்ட் ஸ்டெப் வரும்னா ஒன்று உங்களுக்கு கட் எடுக்கும். ஒன்று கட் எடுத்துக்கிட்டு வரும். கடைசி ஒரு ஃபினிஷிங் பாஸுக்காண்டி 0.3 எடுக்கும். கீப் டூல் டவுன் கொடுத்துட்டு சப்ரோராம் அப்சல்யூட். அடுத்தது வந்து என்னென்னா லீடு இன் அவுட். இது வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் காண்டூருக்கு. உங்களுக்கு டூல் வந்து எப்படி வெளியில் இறங்கி வரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த லீடு இன் அவுட்டுன்னு கொடுக்குறது. இதெல்லாம் உங்களுக்கு நான் அப்புறம் என்னன்னு சொல்கிறேன். இப்போதைக்கு பெர்பெண்டிகுலரில் வச்சுங்க. பெர்பெண்டிகுலரில் வச்சுட்டு இப்போ லென்த்து டூல் வந்து 100% இருக்குது, அதனால் 10 mm தள்ளி இறங்குது. இதுவே நான் டூலை சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்க. டூலில் போய்ட்டு இதுவே எனக்கு 20 mm கட்டு வேணும்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நீ எதுவும் மாற்ற வேணாம்.
லீட் இன் அவுட்டில் போய் பாருங்கள். 100 mmக்கு 20% வந்து டூல் வந்து தள்ளி எடுத்துருக்கு. அதாவது நான் 20 mm டூல் கொடுத்தனால எனக்கு 20% தள்ளி வந்துருக்கு. இதுவே நான் 10 mm கொடுத்துருக்கேன், அதனால் எனக்கு வந்து 10% தான் தள்ளி வரும். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த லீட் இன் அவுட்டில் வந்து அப்டேட் ஆயிரும். பெர்பெண்டிகுலரில் வச்சுட்டு வேறு எதுவும் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் இது ஒரு மெத்தடு. இது வந்து ஆர்க் மாரி. இது வந்து டேரெக்டாக வெளியில் இந்த டயக்ராமை பாருங்கள். இது டேரெக்டாக வெளியில் இறங்கி நேராகவே உள்ளே போகும். இது எப்படின்னா டூல் வந்து தள்ளி நின்று ஆர்க் ஃபார்ம் ஆகிற மாரி போகும். ஃபஸ்ட் நான் இது எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். பெர்பெண்டிகுலரில் வச்சுட்டு ஆர்க்கெல்லாம் 0 கொடுத்துருங்க. மேக்ஸிமம் இந்த மெத்தட்லேயே போடுங்க. பெர்பெண்டிகுலர்லே ஆர்க் மெத்தட்லாம் போட்டோன்னா அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரொம்ப டிஃபிகல்ட்டான ஜாப்புக்கெலாம் ஆர்க் மெத்தடில் வச்சு வேணால் போட்டுங்க. இப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க, என்ட்ரி பண்ணுறீங்களோ அதே தான் இங்கே எக்ஸிட்டுக்கும் கொடுக்கணும். இந்த இருக்கு பாருங்கள், ஃப்ளிப் ஆப்ஷன் இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா இங்கே என்ன என்ட்ரி பண்ணீங்களோ அது அப்படியே அங்கே மாறிடும். மற்றபடி வேறு எதுவுமே கொடுக்க வேணாம். மற்றெல்லாம் டிஃபால்ட்டாக வச்சுட்டு விட்டுருங்க. அடுத்தது பிரேக் த்ரூஸ். இது வந்து நமக்கு வந்து கீழே ஃப்ளோர் இருந்தால் கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு அப்படி வேணும்னா பிரேக் த்ரூ ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு இப்போ 0.1 கொடுத்துங்க. கீழே 0.1 எக்ஸாக்டாக இருக்கும் தனியாக. அடுத்தது மல்டிபாஸுங்கிறது நான் என்னென்னு உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். டேப் மற்றலாம். அதுக்கப்புறம் லிங்கிங் பேராமீட்டர். லாஸ்ட் ஆஃப் ஃபைனலாக என்ன கொடுக்குன்னா லிங்கிங் பேராமீட்டர். கிளியரன்ஸ் வந்து எனக்கு ஒரு 100. ரிட்ராக்ட் வந்து நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து காண்டூர் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் ரிட்ராக்ட் தேவையில்லை, ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அடுத்து ஸ்பீடு பிளேன் ஒரு 5, டெப்த் எவ்வளோ வரணும்னா -15 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு என்னென்னு சொல்லியிருப்பேன். கிளியரன்ஸு, ஃபீடு பிளேனு, டாப் ஆஃப் ஸ்டாக்கு, டெப்த் ஆஃப் கட்டு அப்படிலாம் என்னென்னு சொல்லியிருப்பேன். அது பார்க்காதவங்க பழைய வீடியோவில் போய் பார்த்துங்க. இதை வந்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தனா இது வந்து எனக்கு ஒரே பாஸில் எடுக்குது. ஐசோமெட்ரி வியூவில் வச்சுட்டு இப்போ நான் ஸ்டாக் க்ரியேட் பண்ணோன்னா ஓடாது. அதனால் ஸ்டாக் க்ரியேட் பண்ணிக்கிங்க. அங்கே டெப்த் எவ்வளோ கொடுத்துருந்தா 15. நம்ம 2Dயில் வரதுனால ஆல் என்டிட்டிஸ்ன்னு கொடுத்துட்டு இப்போ நம்ம டெப்த் எவ்வளோ கொடுத்துருந்தோம், 15 கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னா இப்போ வந்து ரன் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரே பாஸில் வந்து எடுக்குது கட்டு. இதுவே எனக்கு கொஞ்சம் ஸ்டாக் அதிகமாக இருக்குது அப்படின்னா என்னென்னு பாருங்கள். இப்போ நான் ஸ்டாக் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கிறேன். இப்போ 100 இருக்குது 4 சைடும். இப்போ எனக்கு வந்து ஒவ்வொரு சைடும் ஒரு 20 mm கூட்டிக்கிறேன். 120 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துறேன். இப்போ நான் 120 கொடுத்தனால இப்போ எக்ஸ்ட்ரா ஸ்டாக்லாம் அப்படியே இருக்குது, ரிமூவ் ஆகாமல். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து மல்டி பாஸுங்கிறது யூஸ் பண்ணணும். இப்போ ஸ்டாக் நிறையா சைடெலாம் இருக்குது பாருங்கள். 4 சைடு வந்து ஸ்டாக்லாம் இப்படி நிற்கிது. இதெல்லாம் வந்து நிற்காமல் இருக்கிறது தான் அந்த மல்டி பாஸுங்கிறது யூஸ் பண்ணுறோம். இப்போ பேராமீட்டரில் லிங்கிங் பேராமீட்டரில் போய்ங்க, மல்டி பாஸை ஓப்பன் பண்ணிங்க. மல்டி பாஸை ஆன் பண்ணிவிட்டு நம்பர் கேட்கும், உங்களுக்கு எத்தனை பாஸில் போகணும். இப்போ எனக்கு ஒரு 3 பாஸ் போகணும். நம்ம 10 mm கட்டர் தான் போடுறோம். 10 mm கட்டர்னா 10 mm கொடுத்துடக்கூடாது. ஒரு 8, 7, 6 அந்த மாதிரி கொடுங்க. இப்போ நான் வந்து 7 கொடுத்துக்கிறேன். லாஸ்ட்டு ஃபினிஷிங் கட்டர் வந்து ஃபினிஷிங்கில் வந்து 0.3 கொடுத்துக்கிறேன். 3 கொடுத்துட்டு இது என்னன்னா மிஸ்ஸிங் ஃபினிஷ் பாஸ் அட் அப்படின்னா ஃபைனல் டெப்த். அதாவது உங்கள் டூல் ஓடிட்டு இருக்கும். இந்த ஃபைனல் டெப்த்னு கொடுத்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிட்டு அடுத்தது நீங்கள் ஒரு டூல் போட்டு ஃபினிஷிங் பண்ணணும். அதுக்கு தான் வந்து இந்த ஃபைனல் டெப்த்துங்கிறது. இதுவே நீங்கள் ஆல் டெப்த்னு கொடுத்தீங்கன்னா அதே டூலில் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் எடுத்துரும். கீப் டூல் டவுன் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல்லாக ஸ்டாக் எடுக்குதா. அதுக்கு தான் இந்த மல்டி பாஸுங்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது காம்போசிஷன் டைரக்ஷன் லெஃப்ட் ரைட்டுன்னு இருக்குது. இப்போ நம்ம லெஃப்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கு. இதுவே நீங்கள் ரைட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா உள்ளே எடுக்கும் கட்டு. ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், கட்டு உள்ளே போகும். அதுக்கு தான் வந்து அந்த லெஃப்ட் ரைட் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இதை வந்து நான் ரேடியஸில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. 100ல் ஒரு 10 mm கட்டுறதுனால 10% அதுவே வந்துடும். ஸ்வீப் இப்போ நம்ம எவ்வளோ டெப்த்து கொடுத்துருக்கோம், ஒரு 50 கொடுத்துருக்கோமா, கொடுத்துட்டு ஃப்ளிப் கொடுத்துருங்க. ஃப்ளிப் கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். இந்த லைன்லாம் வந்து உங்களுக்கு ஹைட் ஆகணும். ஹைடாகி பார்க்குறதுக்கு எப்படின்னா ஆல்ட்டு டி கொடுத்தீங்கன்னா ஹைட் ஆகிடும். அதுவே ஆல்ட்டு டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். நான் ஸ்டாக் கொடுக்கல, ஸ்டாக் க்ரியேட் பண்ணிங்க. ஸ்டாக் க்ரியேட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இது சரியாக தெரியல உங்களுக்கு, ஆங்கிளில் வரும். இப்படி வந்து இப்படி போய் உள்ளே கட்டு எடுக்கும். ஆங்கிளில் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. டிஃபிகல்ட்டான ஜாப் மட்டும் அந்த ஆங்கிள்லாம் யூஸ் பண்ணிங்க. மற்றபடி இந்த ஆங்கிள்லாம் தேவையில்லை. அது எப்படி ரன் ஆகுதுன்னு காட்டுறேன் பாருங்க. அந்த ஆங்கிள் ஸ்லோ மோஷனில் வச்சு காட்டுறேன், அப்போ தான் தெரியும். ஃபஸ்ட்டு டூல் எங்கேருந்து வருது பாருங்க, கிராஷ் ஆகி வரும். எங்கேருந்து வந்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா? இந்த ஆங்கிள் இப்படி வரும் டூல். இங்கே பாருங்க, ஆங்கிள் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு, கட்டு இங்கேருந்து எடுக்குது பாருங்க. மேக்ஸிமம் வந்து இதுலேயே யூஸ் பண்ணிங்க, ஆங்கிள்லாம் யூஸ் பண்ணாதீங்க. பெர்பெண்டிகுலர்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஆர்க்கு வந்து மேக்ஸிமம் 0லேயே வச்சுட்டு யூஸ் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எல்லா டயக்ராம் வந்து போட்டு போகணும். இதெல்லாம் வந்து நான் சும்மா ஒரு பேசிக் தான். அதெல்லாம் நீங்கள் வந்து நெட்லேருந்து நிறையா சர்ச் பண்ணி டயக்ராம்லாம் எப்படி எண்டு மில் போகிறது, இதெல்லாம் டிஃபிகல்ட்டான டயக்ராம்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் ஒரு கொஸ்டின் வரும், அதை எப்படி பண்ணலான்னு. அதுலேருந்து உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத வந்து மறக்காமல் கீழே கமெண்ட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.